இப்போல்லாம் கிளைமேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சில்லுன்னு இருக்குது. எங்கே பார்த்தாலும் எல்லாத்துக்கும் சளி இருமலுமா தான் இருக்குது. அதுக்கு வீட்டிலே வந்து ஹோம் ரெமெடி ரெடி பண்ணலாமா? ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு வந்து இஞ்சி எடுத்துட்டு தோல் சீவிட்டு அது குட்டியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்தாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் இஞ்சி வந்து சேர்த்திட்டு 1.5 கப் அளவுக்கு வந்து பொடிச்ச வெல்லம் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு மெல்ட் ஆகி வரும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, பெப்பர் சேர்த்திட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு குட்டி குட்டியாக வந்து ட்ராப்ஸ் மாதிரி போட்டு நல்லா வந்து ஆற வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட இஞ்சி மிட்டாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.